ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கிரேவிட்டியோட ஒரு 2.1 ஹோம் தேட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது இப்போ நம்மகிட்ட டெஸ்டிங்க்கு வந்திருக்கு. இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட் கிளாஸான கண்டிஷனில் இருக்குது. இதோட வால்யூம் கண்ட்ரோல், மெயின் வால்யூம் கண்ட்ரோல் ஒர்க் ஆகல, பைபாஸ் பண்ணியிருக்கோம். பேஸ் கண்ட்ரோல் ஒர்க் ஆகுது. மற்றபடி ஸ்பீக்கரில் சொல்கிற அளவுக்கு நெகட்டிவ்லாம் ஒன்றுமே இல்லை. பேஸ் எஃபெக்ட், சவுண்ட் எஃபெக்ட், குவாலிட்டி வைஸு டேமேஜ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட டெஸ்டிங் சவுண்டை கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.